Hare Krishna Mata, Hare Krishna Hare Krishna Hare Hare Krishna. Krishna Hare Krishna Mataji. Pranams Mataji. Hare Krishna. Hare Krishna Mata, Hare Krishna Mataji Pranam. Krishna Mataji. Hare Krishna Mataji, Pranams Mataji. Hare Krishna. Pranams devotees. எல்லாருக்கும் வணக்கங்கள். Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Bol. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. எல்லாருக்கும் என்னோட வணக்கங்கள். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. எல்லார் பேரையும் சொன்ன கிளாஸ்க்கு டைம் ஹரே பார்த்து கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்வோடுடன். ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரணாம்ஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லா டிவோட்டிஸ்க்கும் என்னோட வணக்கங்கள். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து நல்லபடியாக பாகவதம் கிளாஸில் போயிருக்கோம். சொல்கிறதும் கேட்குறதும் அவ்வளோ உயர்ந்தது. பகவானோட கதை கிருஷ்ண கதா அப்படின்றது நமக்குள்ள அந்த ஒரு நல்ல அனுகிரகத்தை பகவான் நம்மளுக்கு இவ்வளோ ஃபாலன் சோல்ஸ் இருக்கும்போது நமக்கெல்லாம் அந்த அனுகிரகத்தை பகவான் கொடுத்துருக்காங்கன்னும் போது அதை நம்ம நல்லபடியாக ஸ்வீகரிச்சுக்கணும். பக்தியில் நல்லபடியாக ப்ராக்ரஸ் ஆகணும். அவங்கள இனிமேலும் நம்ம சிரமப்படுத்தக்கூடாது பகவானை அப்படின்றத பிரார்த்தனை பண்ணிட்டு பரம்பரைக்கு ஆச்சாரியர்களுக்கு பகவானுக்கு நம்மளோட கிராட்டிடியூடை தெரிவிப்போம். மங்களாச்சரன் ஆஃபர் பண்ணணுமோ? யாருக்கும் மங்களாச்சரன் ஆஃபர் பண்ணணுமா? ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरुश्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सगण ललिता श्रीविशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोस्तुते. सप्तकाञ्चन गौराङ्गे राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिने ते नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्यत्यदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवते उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். ஹரி போல். நம்ம இன்னைக்கு சாப்டர் 9 பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் கேண்டோவில் பீஷ்மர் அவங்க மரணம் அப்படின்றது தலைப்பு. அதில் 12வது ஸ்லோகம் நம்ம வாசிக்கணும். இன்னைக்கு பகவானோட அனுகிரகத்தில் நல்லபடியாக நம்ம வாசிக்கணும். அதை நம்ம நல்லபடியாக புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் நல்லபடியாக அதை நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்ற பிரார்த்தனையோட நம்ம இன்னைக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். யாருக்கும் ஸ்லோகம் வாசிக்கணும்னு அவசியம் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. பத்மா மாதாஜி கொடுக்குறீங்களா? அவசியம். 12. அஹோ கஷ்டம் அஹோ அந்நியாயம் யத் யூயம் தர்ம நந்தனகா ஜீவிதும் நார்ஹத் கிளிஷ்டம் விப்ர தர்மாச்சுதாஸ்ரயாகா. ஹரி போல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சித்ரலேகா மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? Yes, Hare Krishna. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Aho kashtam aho anyayam yat yuyam dharma nandanaha
जीवितुं नार्हत क्लिष्टं विप्रधर्माच्युतदाश्रयाः हरे कृष्ण மாதாஜி பிரணாஸ் மாதாஜி. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्ण माता जी। அவசியம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. अहो कष्टम अहो न्यायम यद्यूयं धर्म नंदनः जीवतं नार्हत क्लिष्टं विप्रधर्मास्युतदाश्रयः। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. கலாவதி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्ण माता जी। अहो कष्टम अहो अन्यायं यत् यूयं धर्मनन्दनाः जीवितुं नार्हत क्लिष्टं विप्रधर्माच्युताश्रयाः। மொழிபெயர்ப்பு படிக்கவா மாதாஜி? ஸ்லோகம் நான் படிக்கிறேன் மாதாஜி. ஸ்லோகம் நான் வாசிச்சுட்டு மாதாஜி ஸ்லோகம் மாதாஜி இல்ல ஹரே கிருஷ்ண மாதாஜி ஒரு महो यायं यत् भूयं धर्म नन्दनाः जीवितं नार्हत इष्टं विप्र धर्माच्युताश्रयाः हरे कृष्णा தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரேவதி மாதாஜி வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्ण माताजी प्रणाम माताजी। ओम नमो भगवते वासुदेवाय। अहो कष्टम अहो अन्यायं यत्यूयं धर्मनन्दनः जीवतुं नार्हत क्लिष्टं विप्रधर्माच्युतदाश्रयः। हरे कृष्ण माताजी। थैंक यू वेरी मच माताजी। ஹரே கிருஷ்ண மாதாஜி. ராஜலட்சுமி மாதாஜி வாசிக்கிறீங்களா? हरे कृष्ण। अहो कष्टम् अहो अन्यायं यद्यूयं धर्मनन्दनाः जीवितं नार्हत क्लिष्टं विप्रधर्माच्युताश्रयाः। हरे कृष्ण। थैंक यू माताजी। வாசிச்சு கொடுக்குறீங்களா? என்ன மாதாஜி மொழிபெயர்ப்பா? ஜானகிராமன் பிரபுஜி வாசிக்கிறீங்களா பிரபுஜி? हरे कृष्ण। வாசிச்சு கொடுங்க. अहो कष्टम अहो अहो न्यायं यत् यूयं धर्म नंदनः जीवितं नार्हत क्लिष्टं विप्र धर्माच्युताश्रयः। हरे कृष्ण। பிரணாஸ் பிரபுஜி. புஷ்ப மாதாஜி ஸ்லோகம் மொழிபெயர்ப்பு அப்புறம் இது நான் மொழிபெயர்ப்பு படிக்கிறேன் மாதாஜி மொழிபெயர்ப்பு நீங்க மொழிபெயர்ப்பு படிக்கிறீங்க. சரி இருங்க மாதாஜி வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க வாசிச்சு கொடுங்க. हरे कृष्ण माताजी प्रणाम माताजी। பிரணாஸ் புஷ்ப மாதாஜி வாசிச்சு கொடுங்க. अहो कष्टम् अहो अन्यायं यद्यूयं धर्मनन्दनाः जीवितुं नार्हत क्लिष्टं विप्रधर्माच्युताश्रयाः। ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ண. நான் படிக்கிறேன் மாதாஜி மொழிபெயர்ப்பு. பீஷ்மதேவர் கூறினார், ஓ எவ்வளவு பயங்கரமான துன்பம், எவ்வளவு பயங்கரமான அநீதி. தர்மமே சொரூபமானவரின் மகன்களாக இருந்ததால் நல்லாத்மாக்களான நீங்கள் இவ்வளவு துன்பங்களையும் அனுபவிக்க வேண்டி இருந்தது. அப்பெருந்துன்பங்களுக்கிடையில் நீங்கள் உயிரோடு இருந்தது சாத்தியமாக கூடியதல்ல. இருப்பினும் பிராமணர்களாலும் பகவானாலும் தர்மத்தினாலும் நீங்கள் பாதுகாக்கப்பட்டீர்கள். பொருளுரை புஷ்ப மாதாஜி பொருளுரை வாசிக்கட்டும் மாதாஜி. நீங்க இது வாசிச்சீங்க இல்லையா மொழிபெயர்ப்பு? தேங்க்யூ பிரேமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. புஷ்ப மாதாஜி ஹரே கிருஷ்ண. தெரியல மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஸ்லைடு மாறுதா மாதாஜி? வரல மாதாஜி. வரலையா? இப்போ ஹரே கிருஷ்ண. அந்த பக்கம் இப்போ மாதாஜி இப்போ இருக்கு மாதிரி. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண. பொருளுரை இங்க இருக்கு. இவை அனைத்தும் தவிர்க்க முடியாத காலத்தினால் இவை அனைத்தும் அதான் மாதாஜி. இவை அதான் மாதாஜி. குருட்சேத்திர போரில் நிகழ்ந்த மாதாஜி எனக்கு வரல. யாருக்கு தெரியுது? நிகழ்ந்த குருட்சேத்திர போரில் நிகழ்ந்த படுகொலையினால் மகாராஜன் இழந்திருந்தார். பீஷ்மதேவரால் இதை புரிந்து கொள்ள முடிந்தது. எனவேதான் யூசித்த மகாராஜன்
அனுபவித்த பயங்கரமான துன்பங்களை பற்றி டாக்டர் முதலில் பேசினார். அவருடைய துன்பங்களுக்கு அநீதி மட்டுமே காரணமாகும். இந்த அநீதியை போக்கிக் கொள்வதற்காகவே குருட்சேத்திர போர் நிகழ்ந்தது. எனவே படுகொலையை குறித்து அவர் வருந்த தேவையில்லை. அவர்கள் எப்பொழுதுமே பிராமணர்களாலும் பகவானாலும் தர்மத்தினாலும் காப்பாற்றப்பட்டனர் என்பதை முக்கியமாக அவர் சுட்டிக்காட்ட விரும்பினார். முக்கியமான இம்மூன்று விஷயங்களால் அவர்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கும் வரை ஏமாற்றத்திற்கு காரணமில்லை. இவ்வாறாக யுதிஷ்ட மகாராஜன் தனது மனச்சோர்வை அகற்றிக் கொள்ள வேண்டும் என்று பீஷ்மதேவர் அவரை உற்சாகப்படுத்தினார். தகுதியுள்ள பிராமணர்களாலும் வைஷ்ணவர்களாலும் வழிகாட்டப்பட்டு பகவானால் விருப்பத்திற்கு ஏற்ப ஒருவர் நடந்து கொள்வாரானால் அவரது மனச்சோர்வுக்கு காரணமில்லை. சீட பரம்பரையில் உள்ள அதிகாரிகளில் ஒருவர் என்ற முறையில் பீஷ்மதேவர் இக்கருத்தை பாண்டவர்களுக்கு உணர்த்த விரும்பினார். மாதாஜி, பிரேமா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் மாதாஜி. அழகா வாசிச்சு கொடுத்தீங்க எல்லாரும். ஸ்லோகம் டிரான்ஸ்லேஷன் எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்லோகம். எல்லா ஸ்லோகமும் அதுலேயும் இதில் நம்மளுக்கு லெசனும் இருக்குது. எல்லா ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட் தான் கிருஷ்ண கதாவில், பாகவத்தில். ஹரே கிருஷ்ணா. என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அதாவது யுதிஷ்ட மகாராஜர் ரொம்ப மனசோர்வில் இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அதில் என்ன அப்படின்னா, பகவான் சொல்லியுமே அப்புறம் வந்து அவங்க வந்து சமாதானம் ஆகலை அப்படின்றதை நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? சேஜஸ்லாம் சொன்னாங்க, பகவான் சொன்னாங்க, அப்படியுமே சமாதானம். அது காரணம் நம்ம பார்த்தோம். ஏன்னா பீஷ்மர் வந்து பகவான் வந்து குளோரிஃபை பண்ணணும் அப்படின்றதுக்காக யுதிஷ்ட மகாராஜரோட இதயத்தில் பரமாத்மாவை இருந்து அவங்கள சமாதானப்படுத்தலை பகவான். அதனால் இப்போ பீஷ்மர்கிட்ட யுதிஷ்ட மகாராஜர் வந்திருக்காங்க. வந்து உடனே என்ன பண்ணுறாங்க பீஷ்மர் அவங்ககிட்ட வந்து அவங்க பட்ட கஷ்டங்கள்லாம் ஃபஸ்ட்டு இது சமாதானம். அவங்கள வந்து இவ்வளோ கஷ்டம் நீங்களாம் அனுபவிச்சிங்களே பாண்டவர்களை வந்து சொல்றாங்க, எவ்வளோ கஷ்டம். அதுவும் பீஷ்மர் சொல்றாங்க, எவ்வளவு பயங்கரமான துன்பம், எவ்வளவு பயங்கரமான அநீதி. கண்டிப்பா இல்லையா? அந்த ஆதத்தாயினைகள் நம்ம வந்து பாக்குறோமே, அந்த விஷயங்கள் யாரு வந்து செய்யறாங்க. அதாவது 6 விஷயங்கள்ல, வேதத்துல குறிப்பிட்ட 6 விஷயங்கள்ல ஒரு விஷயம் செஞ்சாலுமே என்ன ஆகும், பனிஷ்மெண்ட்ன்றது ஏன்னு கேட்காம கொடுக்கலாம்னு சொல்லுவாங்க இல்லையா? எந்த கேள்வியும் இல்லாம அவங்கள பனிஷ் பண்ணலாம். என்ன 6 விஷயம் நம்ம பாக்குறோம்னா, அடுத்தவங்களோட பொருளை எடுக்கிறது, அடுத்தவங்களோட நிலத்தை விஷம் வைக்கிறது, மனைவியை கடத்துறது, துன்புறுத்துறது, ஆயுதத்தால் தாக்குறது, இது மாதிரி 6. விஷம் வைக்கிறது, தீ வைக்கிறது, ஆயுதத்தால தாக்குறது, பொருள் அபகரிக்கிறது, நிலத்தை அபகரிக்கிறது, இதெல்லாம் நம்ம வந்து பிறர் மனைவியை கவர்தல். ஆமா ஆமா. இந்த 6 விஷயத்துல ஒரு விஷயம் செஞ்சாலுமே அவங்கள வந்து ஏன்னு கேட்காம தண்டிக்கலான்றது வேதத்துல இருக்கு. ஆனா இது எல்லாத்தையுமே பாண்டவர்கள் வந்து அனுபவிச்சிருக்காங்க இல்லையா? அதுவும் அவங்க எப்படிப்பட்டவங்க, தர்மத்தோட சொரூபமா இருக்காங்க, பகவானோட பக்தர்களா இருக்காங்க இல்லைங்களா? அப்படி இருந்தும் இவ்வளவு கஷ்டங்கள், இவ்வளவு சிரமங்கள் வந்து அவங்களுக்கு தேவையே இல்லை, அனுபவிக்கணுன்றதே இல்லை. ஆனாலும் அவங்க வந்து அனுபவிச்சிருக்காங்க அப்படின்றது வந்து பீஷ்மர் வந்து சொல்லி அவங்க வந்து ஏன்னா பீஷ்மருக்கு அவங்க மேலே எப்பயுமே ரொம்ப பிரியம் இல்லையா? பாண்டவர்கள் மேலே அவங்கள வந்து சமாதானப்படுத்துகிறாங்க இல்லைங்களா? நீங்கள் இவ்வளவு துன்பங்களை அனுபவிக்க வேண்டியிருந்தது அப்படின்றத சொல்லி, அப்பெருந்துன்பங்களுக்கு இடையிலும் நீங்கள் உயிரோடு இருக்கிறீர்கள் அப்படின்றத சொல்லிட்டு, இதுக்கு வந்து காரணம் என்ன அப்படின்னா நமக்கு லெசன் இங்கே தான் வருது சரிங்களா? பீஷ்மர் சொல்றாங்க, பாண்டவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, பிராமணர்களாலும் பகவானாலும் தர்மத்தினாலும் பாதுகாக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அதனால யாரும் மியூட் போட்டுக்கோங்க பிரபுஜி, நீங்க பேசுறது இங்க எல்லாருக்கும் கேக்குது. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நீங்க இங்க சொன்னீங்களா? சாரி, அங்க யார்கிட்ட பேசுறீங்களான்னு தெரியல எனக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே. யார் ஒருத்தவங்க பிராமணர்களால தகுதி வாய்ந்த, அதுக்கப்புறம் வந்து பகவானால, அதுக்கப்புறம் தர்மம், தர்மம் வந்து பகவானோட சொரூபம், இந்த 3ம் யாரோட வாழ்க்கையில இருக்கோ
அவங்களுக்கு என்றைக்கும் சிரமன்றது வராது. அப்படி சிரமம், அதான் சிரமம் வரும், கஷ்டங்கள் வரும், ஆனால் அவங்க பாதுகாக்கப்படுவாங்க அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும். ஸோ இதை நமக்கு லெசன்னு நம்மளும் லைஃப்பில் வந்துட்டு பிராமணர்கள்னா ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், அதுக்கப்புறம் வந்து நம்ம பரம்பரையில் உள்ளவங்க வைஷ்ணவர்கள், சரிங்களா, ஆச்சாரியர்கள், அவங்களோட கைடன்ஸில் ப்ரொடெக்ஷனில் நம்ம இருக்கணும். அதே மாதிரி பகவானோட அனுகிரகத்தில் இருக்கணும். தர்மத்தை எந்த நிலையிலையும் நம்ம கடைபிடிக்கணும். நம்ம வைஷ்ணவ எட்டிகேட்லாம் படிக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் அவசியம் நம்ம ஃபாலோ பண்ணணும். பகவத்கீதையை ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் அவசியம் நம்ம வந்துட்டு பண்ணோம் அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில் இடர்பாடுகள் வரும், ஆனால் அது வந்து நம்மளை ஒன்றும் பண்ணாது, நம்ம எப்பயுமே பாதுகாப்போடு இருப்போம் அப்படின்றது தான் இந்த ஸ்லோகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதான் நமக்கு லெசனு. ஸோ அதனால் நம்ம இம்பார்ட்டண்ட் லெசன் நம்ம அவசியம் இது வந்து நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்கணும் அப்படின்றது. அதுதான் பொருளுரையில் நம்ம பார்த்தது. குருக்ஷேத்திர போர்க்களத்தில் நிகழ்ந்த படுகொலைகள், நிறைய பேர் வந்து இறந்தாங்க, கோடிக்கணக்கான பேர் இறந்தாங்கன்றதை பார்க்குறோம். அதை பார்த்து மன அமைதி வந்து யுதிஷ்டிர மகாராஜர் இழந்துட்டாங்க. ஏன்னா அவங்க இப்போ அதர்மம் பண்ணியாவது அடுத்தவங்க இதெல்லாம் அவங்க இதெல்லாம் கஷ்டப்படுத்தியாவது நம்ம அனுபவிக்கணும், சந்தோஷத்தை அனுபவிக்கணும்னு மனநிலையில் இருந்தால் இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு விஷயமாவே இருக்காது இல்லையா. ஆனால் யுதிஷ்டிர மகாராஜர் எப்படி தர்மத்தோட சொரூபம் இல்லையா அவங்க, அப்படின்னும் போது தர்மத்தை ஃபாலோ பண்ணுறாங்க ஸ்ட்ரிக்டாக. அப்படின்னும் போது இவ்வளோ பேர் இருந்தது, ஒரு சின்ன உயிரினத்துக்கு கூட சிரமம் கொடுக்க மாட்டாங்க இல்லைங்களா. பொதுவாக பக்தர்கள் தர்மத்தை ஃபாலோ பண்ணுறவங்க இவ்வளோ பேர் அதில் வந்து சிரமப்பட்டாங்கன்றதை நினைக்கும் போது அவங்களுக்கு சுத்தமாக மனசில் அமைதி இல்லை அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ பீஷ்ம தேவர் வந்து அது வந்து புரிஞ்சுக்கிறாங்க, அவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சு, அவங்க சிரமத்தை புரிஞ்சு அவங்களுக்கு வந்துட்டு அந்த சமாதானத்தை கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இவ்வளவு கஷ்டங்களும் சிரமங்களும் உங்களுக்கு வேண்டாம், பட்டிருக்க அந்த அவ்வளோ சிரமங்களும் உங்களுக்கு தேவையில்லை, ஆனாலும் அதெல்லாம் நீங்கள் வந்து கஷ்டங்கள் வந்து சிரமங்கள் பட்டிருக்கீங்க அப்படின்றது. ஸோ இது நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா நம்மளாம் நிறைய சேலஞ்சஸ், அவங்களாம் சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணதில் நம்ம ஒரு ட்ராப் கூட கிடையாது. திரௌபதி அம்மா, பாண்டவர்கள்லாம் கஷ்டப்பட்டதில் நம்ம ஒரு துளி கூட நம்ம வாழ்க்கையில் கிடையாது. உண்மையை சொல்லணும்னா ஒரு ட்ராப் கூட கிடையாது இல்லைங்களா. ஆனாலும் நம்ம வந்துட்டு என்ன பண்ணிடுவோம், ரொம்ப எனக்கு சாண்டிங் பண்ண முடியல, எனக்கு வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்க்கு வர முடியல, குருவை ஸ்வீகரிக்க முடியல, என்னென்னமோ சொல்லிட்டு இருப்போம். நம்ம அண்ணா அப்படி கிடையாது, அப்படி இருக்கவே கூடாது. நம்ம என்ன பண்ணணும்னா அவங்களெல்லாம் பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்குலாம் வந்து கர்மானால வர கஷ்டமும் இல்லை. இது எதுக்காக வந்துட்டு டிவோட்டிஸ் வந்து சிரமப்படுறாங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே அதை நிறைய தடவை டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். டிவோட்டிஸ் வந்து இந்த மாதிரி பாகத்தில் நம்ம பார்க்குற டிவோட்டிஸ் வந்து சிரமப்படுறாங்க அப்படின்னா அது வந்து நமக்கு லெசனுக்காக தான். பகவான் வந்து நமக்கு வழிகாட்டுறாங்க. அந்த டிவோட்டிஸ் எப்படி ஒரு கஷ்டத்துலேயும் பகவானோட பக்தர்கள் தர்மத்தை கடைபிடிக்கிறவங்க எப்படி அதை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க, எப்படி அந்த கஷ்டங்கள்லேருந்து அவங்க வந்து வராங்க, எண்ணிலையும் தர்மத்தை வந்து அவங்க விட மாட்டாங்க, அதே மாதிரி எண்ணிலையும் பக்தியும் அவங்க வந்து விட மாட்டாங்க, பகவானை வந்து நிந்திக்க மாட்டாங்க, புலம்ப மாட்டாங்க, கஷ்டப்பட மாட்டாங்க, சரிங்களா. அந்த சேலஞ்சஸை நல்லபடியாக ஓவர் கம் பண்ணுவாங்க. அதை தான் நம்ம வந்து லேர்ன் பண்ணுறோம், சரிங்களா. ஸோ அதனால் அவசியம் நம்ம வந்துட்டு நமக்கு வரதெல்லாம் ரொம்ப சின்னது, சொல்லப்போனால் கஷ்டமே கிடையாது, சரிங்களா. அதனால் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நல்லபடியாக அதுதான் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்னு நம்மளுக்குள்ளார மனசுக்குள்ளார அந்த உத்வேகத்தை கொடுக்கும். இப்படிலாம் வாசிக்கும்போது என்ன நம்ம பண்ணணுன்ற அந்த தெளிவு, அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்படி அந்த விஷயங்கள் நம்ம லைஃப்பில் கடைபிடிக்கிறது அப்படின்றது நம்மளுக்கு வந்து புரிதல் கொடுக்கும், சரிங்களா. ஸோ அதுதான் நம்ம வந்துட்டு இங்கே நம்ம பார்க்கறது. ஸோ இம்பார்ட்டண்ட் லெசன் என்ன அப்படின்னா தகுதி வாய்ந்த பிராமணர்கள், வைஷ்ணவர்கள், அதுக்கப்புறம் பகவானோட அனுகிரகம் இருக்கும்போது, அதுக்கப்புறம் தர்மத்தை நம்ம நல்லபடியாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம கண்டிப்பாக பாதுகாக்கப்படுவோம் அப்படின்றத நமக்கு பீஷ்மர் சொல்லியிருக்காங்க. பகவான் பீஷ்மர் மூலியமா நமக்கு கொடுத்துருக்காங்க இந்த அறிவுரையை. நம்ம நல்லபடியாக நம்ம வந்து ஸ்வீகரிச்சுப்போம், நல்லபடியாக நம்ம லைஃப்லையும் ஃபாலோ பண்ணுவோம். ஹரே கிருஷ்ணா. இதுவும் வந்து இன்னொன்று என்னென்னா மனச்சோர்வுக்கான சீட பரம்பரையில் உள்ள அதிகாரிகள், இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, சரிங்களா. நம்ம வந்து குரு, அப்புறம் வந்து வைஷ்ணவர்கள், இதெல்லாம் நம்ம வந்துட்டு வாழ்க்கையில் இருக்கணும்னு நம்ம பார்க்குறோம் இல்லையா. அவங்களாம் கண்டிப்பாக அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையிலேருந்து வந்தவங்களா இருக்கணும்.
அது ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்றது நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பீஷ்மதேவர் அந்த மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரை, ஏன்னா அவங்க 12 மகாஜனில் ஒருத்தவங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரையிலேருந்து அவங்க வந்திருக்காங்க அப்படின்றது நம்ம இந்த ஸ்லோகத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? பாண்டவர்களுக்கு அவங்க உணர்த்துறாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஹரே கிருஷ்ணா. இதை நம்ம இன்னைக்கு 12th ஸ்லோகத்தில் லேர்ன் பண்ண